Welcome students, I welcome you all to the on-screen class for 9th standard social studies from Subhash Matriculation High Secondary School, Tengasi. In today's class, we are going to learn the third unit in civics. The topic is human rights. Okay, so what do you mean by human rights? So, manitha urumegal patti paaka poram the lesson la, okay va? And before knowing the concept, the objectives in the lesson are to know about the international efforts for protecting human rights, to understand the basic human rights ensured in the Indian Constitution, to understand about the functions of institutions and issues involved in human rights, and to know about the types of human rights. So, in the lesson, we will talk about what we are going to do. So, in India, we will talk about the manitha urumegal, so the types, so international level, the functions, so sale baadugal, ellathiyum paakaporum. So, on 7th June, so this is the introduction for this lesson. So this lesson travels through the history of human rights. So the human rights oda history. So eppadi vandu first la irundhu ipo varaiku human rights vandu evaluated a irukku abingiradha. So and the VIPs who fought for their rights abingiradha dhaan indha lesson la paaka porom. And the 7th June 1893, so while a person was in his way to Pretoria in South Africa, a white man objected a person's presence of a non-white man in a first class carriage. So this paragraph depicts the history of Mahatma Gandhiji. Okay, so Mahatma Gandhiji vandu or train la vandu travel pannit irukkumbodhu, so anga vandu avargada vandu first class compartment oda ticket irundhom, avar vandu enna because of the reason he belongs to a black Indian, so black abingra or reason kaga avar andha carriage la enna show, so lost carriage ku, so low class compartment ku vandu pora mari orthar vandu enna or white man, that means ஒரு இங்கிலீஷ் வந்து என்ன செய்தாங்க, இங்கிலீஷ் மேன் வந்து அவங்களுக்கு ஆர்டர் போட்டாங்க. ஸோ மகாத்மா காந்தி ரெஃப்யூஸ் டு அக்செப்ட் த ஆர்டர். ஸோ ஒய், பிகாஸ் ஹீ ஹாஸ் த ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட், ஸோ ஹீ ரெஃப்யூஸ் டு கோ தேர். ஸோ பிகாஸ் ஆஃப் தட் ஹீ த்ரோன் ஆஃப் த ட்ரெயின் அட், ஸோ மகாத்மா காந்தி வாஸ் த்ரோன் ஆஃப் த ட்ரெயின் அட் பீட்டர் மேரிட்ஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல வந்து அவரை என்ன பண்ணாங்கன்னா புறக்கணிச்சாங்க, ஸோ தள்ளி விட்டாங்க. So, our enna pannaar, the man who had the first class ticket refused to leave and was thrown off the train. So, train le endu avanga enna pannaanga, thooki veesapatta maadhiri enna thalli vittaanga. So, avanga enna andha edathoda per endu Peter Maritzburg abingra edathila. So, shivering in the winter, so romba kulur kaalathila andha night full aagum avar andha station la enna pannirundar, so waiting room of the station la vande wait pannirukkar. So, that night changed the life, சேஞ்ச் த கோல் ஆஃப் மகாத்மா காந்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போலேருந்து அவர் என்ன பண்ணார், ஸோ ஒரு நிற வேறுபாடுக்காக, பிகாஸ் ஆஃப் அ கலர் டிஸ்கிரிமினேஷன்ஸ் ஒன் கேன் அவாய்டட் பை ஹியூமன்ஸ் அப்படிங்கிறத அவங்க அவரால் என்ன பண்ண முடியல, அக்செப்ட் பண்ண முடியல. ஸோ சாதாரண ஒரு நிறத்துக்கே இவ்வளோ வேறுபாடு இருக்குது, மனிதன் வந்து ஒதுக்கப்படுறான் அப்படிங்கிறத நினச்சி அவர் வந்து இதை வந்து நம்ம வந்து எதிர்க்கணும், ஸோ இதுக்கு வந்து ஒரு நிலையான ஒரு சட்டம் அண்ட் உரிமை வந்து மக்களுக்கு கோரணும், கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு போராட்டத்தில் அவர் இணைஞ்சார். அது மட்டும் இல்லை, அவர் என்னது சவுத் ஆஃப்ரிக்காலேயே கண்டினியூ பண்ணி, ஸோ நான் வயலன்ஸ் ஸ்டார்டட் ஃப்ரம் த மொமெண்ட் அண்ட் த மகாத்மா காந்தி மேட் த மொமெண்ட் டிசிஷன் டு ஸ்டே ஆன் இன் சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ சவுத் ஆஃப்ரிக்காவே இருந்து இதற்கான போராடி மக்களுக்கு வந்து ஒரு உரிமையை பெற்றுத்தரணும். ஸோ நம்மள மாதிரி கருப்பினர்கள் வந்து இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கும் நம்ம உரிமை வாங்கித்தரணும் அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து பாடுபட்டார். ஸோ திஸ் இஸ் த இன்ஸ்கிரிப்ஷன் அட் த ரயில்வே ஸ்டேஷன். ஸோ அவர் வந்து தள்ளிவிடப்பட்ட அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வைக்கக்கூடிய அந்த கல் சொல்லலாம், ஸோ கல் பறித்து அந்த கல்லை வந்து அவங்களோட இது இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் கல்வெட்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, எம்கே காந்தி, தட் இஸ் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, வாஸ் எஃபெக்டட் ஃப்ரம் எ ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட் அண்ட் த நைட் ஆஃப், திஸ் இஸ் த டேட் 7th June 1893. திஸ் இன்சிடென்ட் சேஞ்ச் த கோர்ஸ் ஆஃப் ஹிஸ் லைஃப். He took up the fight against the racial oppression. So, இதில் என்னென்ன அவர் நிற வேறுபாடு, ஸோ நிற வந்து வேற்றுமைக்கு எதிரான ஒரு போராட்டத்தில் வந்து அவர் ஆரம்பித்தார். Then, what are human rights? மனித உரிமைகள்னால் என்ன? ஸோ வாட் ஆர், ஸோ அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ ரேஸ், ஜெண்டர், நேஷ்னாலிட்டி, எத்னிசிட்டி, லாங்குவேஜ், ரிலீஜியன் ஆர் எனி அதர் ஸ்டேட். ஸோ இது வந்து யூஎன்ஓ டிஃபைன்ஸ் ஹியூமன் ரைட்ஸ் வந்து என்ன டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா, த ரைட் இன்ஹெரிட்டன்ஸ், ஸோ ஒரு மனிதனுடைய
ஒரு உரிமை வந்து எல்லா இதுலேயுமே சமமாக இருக்கணும். அப்படித்தானே, இந்த ரேஸ் கலராகட்டும், அவங்களோட மேலா ஃபீமேலா அப்படிங்கிறது எந்த டிஃப்ரென்ஸ் இல்லாமல், ஆணாகவோ பெண்ணாகவோ இல்லை எந்த நேஷ்னாலிட்டியாக வேணா இருக்கட்டும், எந்த மொழி பேசினவங்களாக இருந்தாலும், என்ன கலராக இருந்தாலும், என்ன மதம் சார்ந்தவங்களாக இருந்தாலும், என்ன காஸ்ட்டாக இருந்தாலும், அவங்களுக்கு என்னது ஒரே ஸ்டேட்டஸ், ஒரே லாஸ் அண்ட் ரூல்ஸ் வந்து எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னது ஹியூமன் ரைட்ஸை வந்து யூஎன்ஓ டிஃபைன் பண்ணிட்டு தான் மனித உரிமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா மனிதனுக்கும் அந்த உரிமை உண்டு. ஹியூமன் ரைட் டே இஸ் செலிப்ரேட்டட் எவ்ரி இயர் ஆன் 10th December. ஸோ 10th December வந்து என்ன செலிப்ரேட் பண்ணாங்களாம், ஹியூமன் ரைட்ஸ் டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறாங்களாம். ஸோ த ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் ஹேஸ் ரூட்ஸ் இன் ஆல் த கிரேட் ஈவெண்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் அண்ட் இட் ஹேஸ் சஸ்டெயின் த ஸ்ட்ரகிள் ஃபார் ஃப்ரீடம் அண்ட் ஈக்வாலிட்டி எவ்ரிவே. ஸோ த யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன் தட் இஸ் யூஎன்ஓ வாஸ் ஃபார்ம்ட் ஆன் 24th October 1945 ஆஃப்டர் த செகண்ட் வேர்ல்டு வார். ஸோ செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் இந்த ஆர்கனைசேஷன் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இட் ப்ரப்போஸ் டு டீல் வித் த கான்சிக்வன்சஸ் ஆஃப் வார் அண்ட் டு ப்ரிவென்ட் சச் ஹேப்பனிங்ஸ் இன் த ஃபியூச்சர். ஸோ அந்த டீலிங்ஸ் வந்து அவங்க எதுக்கு அந்த கான்சிக்வன்ஸ் ஆஃப் வாரோட வந்து கான்சிக்வன்சஸை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் இன் அந்த ஃபியூச்சரில் இது மாதிரி ரேசியல் டிஸ்கிரிமினேஷன் ஸோ இல்லை எது எனி டிஃபெக்ட்ஸும் என்ன வராமல் இருக்கணும், ஃபியூச்சர் அந்த மாதிரி ஹேப்பனிங்ஸ் எதுவுமே வரக்கூடாது, நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த ஆர்கனைசேஷனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ October 24 இஸ் யூஎன்ஓ டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணாங்க. த யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ் தட் இஸ் UDHR ஹேஸ் பிளேட் ஏ க்ரூஷியல் ரோல் இன் ப்ரமோட்டிங் ஹியூமன் ரைட்ஸ். ஸோ இந்த யூனிவர்சல் UDHR வந்து தட் இஸ் த ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் யூனிவர்சல் டிக்ளரேஷன் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸ். அந்த ஆர்கனைசேஷன் என்ன ப்ரேவ் பண்ணுன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ரோலை ப்ளே பண்ணுறாங்க, எதுக்கு ஹியூமன் ரைட்ஸ் நிலைநாட்டுறதுக்கு, மனித உரிமையை நிலைநாட்டுறதுக்கு. ஓகே, அண்ட் தென் அனதர் விஐபி இஸ் நெல்சன் மண்டேலா. ஓகே, லைக் மகாத்மா காந்தி, நெல்சன் மண்டேலா ஆல்சோ ஃபைட் அகேன்ஸ்ட் திஸ் ரைசஸ். ஓகே, ஸோ மண்டேலா ரைசஸ் இஸ் ஃபர்ஸ்ட் சூன் ஆஃப்டர் ஹிஸ் ரிலீஸ் ஃப்ரம் ஜெயில் ஆஃப்டர் 27 இயர்ஸ். ஸோ ஹீ வாஸ் ஜெயில்டு ஃபார் 27 இயர்ஸ் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஜெயிலில் இருந்திருக்காரு. ஸோ இந்த எந்த போராட்டத்துக்காக, எண்ட் ஆஃப் அப்பார்த்தைட். ஸோ அப்பார்த்தைட் அப்படிங்கும்போது இதுவும் ஒரு இனவெறி ஒரு போராட்டத்திற்காக அவர் என்ன சொல்லார், 27 இயர்ஸ் ஜெயிலில் இருந்திருக்கார். ஸோ அப்பார்த்தைட் வாஸ் த ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன் தட் எக்ஸிஸ்டட் இன் சவுத் ஆஃப்ரிக்கா. ஸோ சவுத் ஆஃப்ரிக்காவில் இருந்த ஒரு குரூரமான ஒரு குரூஷியலான ஒரு டிஸ்கிரிமினேஷன் சொல்லுவோம். ஸோ இது மாதிரி இனவெறி நிற வேற்றுமைக்காக ஒரு அடிமைத்தனம் மாதிரி, ஸோ தீண்டாமை மாதிரியான ரிலேட்டடான ஒரு அமைப்பு வந்து அங்கே அங்கே கொள்கை வந்து அங்கே இருந்துச்சு. ஸோ அதை எதிர்த்து நெல்சன் மண்டேலா வந்து போராடியிருக்காரு. அதுக்காக அவர் 27 இயர்ஸ் 27 வருடங்கள் சிறையில் அவருடைய வாழ்க்கையை கழிச்சிருக்கார். ஓகேவா? ஸோ இட் வாஸ் த கவர்னிங் பாலிசி இன் த கண்ட்ரி பை த மைனாரிட்டி ஒயிட்ஸ் ஓவர் த மெஜாரிட்டி நான் ஒயிட்ஸ். ஸோ இதில் மைனாரிட்டிஸ் வந்து ஒயிட்ஸ் ஆகவும் ஓவர் த மெஜாரிட்டி வந்து நான் ஒயிட்ஸ் ஆகவும் இருந்திருக்கு. ஸோ த பீப்புள் ஆஃப் சவுத் ஆஃப்ரிக்கா ப்ரொடெஸ்டட் அகேன்ஸ்ட் ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன்ஸ். ஸோ நெல்சன் மண்டேலா ரைஸ்ட் ஹிஸ் வாய்ஸ் அகேன்ஸ்ட் அப்பதி வென் ஹி ஆர்கனைஸ்ட் டிஃபியன்ட் கம்பைன்ஸ் அகேன்ஸ்ட் தி கவர்மெண்ட் ஹி வாஸ் இம்ப்ரிசன்ட் அமிட் கோயிங் டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷனல் ப்ரெஷர் அண்ட் வித் த ஃபியர் ஆஃப் எ ரேஷியல் சிவில் வார். பிரசிடென்ட் எஃப்டபிள்யூ டி கிளார்க் ரிலீஸ்டு ஹிம் இன் 1990. ஸோ பிகாஸ் ஆஃப் ஹை ப்ரெஷர் ஃப்ரம் த ஹையர் அஃபிஷியல், ஸோ இந்த ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் அந்த டிஃப்ரென்சியேஷனுக்கு வந்து நம்ம வந்து இனிமேல் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ இட் ரைசஸ் டு ஏ பிக் வார் அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து அவருக்கு வந்து யாருக்கு, எஃப்டபிள்யூ டி கிளார்க், அப்போ பிரசிடெண்டாக இருந்தவர் வந்து அதுக்கப்புறம் அந்த பயத்தினால இவரை வந்து 27 இயர்ஸுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. த எஃபர்ட்ஸ் டேக்கன் பை மண்டேலா அண்ட் டி கிளார்க் புட் அன் எண்ட் டு அப்பார்த்தைட். ஸோ மண்டேலோவும் அண்ட் இந்த பிரசிடெண்டாக இருந்த டி கிளார்க்கோட எஃபர்ட்னால இந்த இன வேற்றுமை, ஸோ இனவெறி அப்படிங்கிறது வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ இன் 1994 ஏ மல்டி ரேஷியல் ஜென்ரல் எலெக்ஷன் வாஸ் ஹெல்ட் இன் விச் மண்டேலா லெட் த ஆஃப்ரிக்கன் நேஷனல் காங்கிரஸ் டு விக்ட்ரி அண்ட் பிகேம் பிரசிடென்ட். ஸோ 1994 ஸோ ரிலீஸ் எப்போ ஆனார், 1990 ரிலீஸ் ஆகிருக்காரு. அதுக்கப்புறம் ஆஃப்டர் 4 இயர்ஸ் ஹீ பிகேம் த பிரசிடென்ட் ஆஃப் ஆஃப்ரிக்கன் நேஷனல் காங்கிரஸ். ஓகே, ஸோ த பேசிக் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர் என்ன அப்படின்னு, ஸோ மனித அடிப்படை உரிமைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ரைட் டு ஈக்வாலிட்டி, ரைட் டு ஃப்ரீடம், ரைட் அகேன்ஸ்ட் எக்ஸ்ப்ளோட்டேஷன், ரைட் டு ஃப்ரீடம் ஆஃப் கான்சியன்ஸ் அண்ட் ரிலீஜியன், கல்ச்சுரல் அண்ட் எஜுகேஷனல் ரைட்ஸ் ஃபார் மைனாரிட்டிஸ், ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமடி. ஸோ ஒரு நம்ம கான்ஸ்டிடியூஷன்ஸ் ஈச் அண்ட் எவ்ரி சிட்டிசன்ஸ் ஆஃப் ஆல் கண்ட்ரீஸ் வில் ரிசீவ் திஸ் ஃபார்
ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஸோ வாட் ஆர் த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்? ஸோ எல்லாருமே அனைவரும் சமம் அப்படிங்கிறது. ஸோ ரைட் என்னது ஈக்குவாலிட்டிக்கு சமம் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சமத்துவ நிலைக்கும் நமக்கு உரிமை இருக்குது அண்டு விடுதலைக்கு உரிமை இருக்குது. ஸோ நம்மளோட ஃப்ரீடம் அண்ட் என்னது பார்த்தோன்னா ஸோ கல்ச்சுரல். ஸோ நம்மளோட கல்ச்சரை பின்பற்றுறதுல எஜுகேஷனை செலக்ட் பண்ணுறதுல விச் ஓவர் த ஃபீல்ட் வாட் ஆர் த ஃபீல்ட் யூ ஹாவ் டு கன்வே அஸ் யுவர் ப்ரொஃபஷன் ஆகட்டும் எஜுகேஷன் ஆகட்டும் அண்டு கான்ஸ்டிடியூஷன். ஸோ இந்த ஓட்டிங் ரைட்ஸ் ஆகட்டும் எல்லாத்துக்கும் அவங்கவுங்க உரிமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன் ரைட் டு ஈக்குவாலிட்டி. ஸோ இட் ரெஃபர்ஸ் டு த ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அண்ட் ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் ஆஃப் லா. ஸோ வந்து சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் ரைட் டு ஈக்குவாலிட்டியை வந்துட்டு குறிக்குது. ஸோ தட் இஸ் பிலாங்ஸ் டு த கிரவுண்ட்ஸ் ஆஃப் ரிலீஜியன் காஸ்ட் ரேசஸ் ஜெண்டர் ஆர் பிளேஸ் ஆஃப் பர்த் இஸ் அஃபென்ஸ் யூ அண்ட் ஒன் கேன் சீக் ஜஸ்டிஸ் ஃப்ரம் கோர்ட். ஸோ எந்த பிளேஸாக இருக்கட்டும் எந்த காஸ்ட்டாக இருந்தாலும் எந்த கலராக இருந்தாலும் எந்த ரிலீஜியனாக இருந்தாலும் அண்ட் எந்த ரீஜியனாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணலாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு அப்படின்னா தே ஆர் ஈக்குவல். ஓகே அண்ட் சி த பிக்சர். ஸோ ஷேர் யுவர் வியூஸ் அபவுட் திஸ் பிக்சர். ஸோ இந்த பிக்சரை பார்க்கும்போது வாட் வில் யூ அண்டர்ஸ்டாண்ட் ஃப்ரம் திஸ் பிக்சர்? தேர் ஆர் த்ரீ பர்சன்ஸ், ஒன் இஸ் டால், ஒன் இஸ் த மீடியம் அண்ட் ஒன் இஸ் வெரி ஷார்ட். ஸோ தே ஆர் willing to watch the cricket, isn't it? So what's the defect you have noticed from this picture? So in the picture ku in the picture ku enna difference pathona the opportunities are same, isn't it? So opportunities for the three persons are same, but the high level persons has to give some of their opportunities to the lower class people. So apdana so vandu ivanga enna seiyala manasu vacha enna seiyala minorities um என்ன பண்ணலாம் லீடிங்கில் இருக்காங்கங்கிறத விடையும் அவங்களோட அடிப்படை தேவை. ஸோ இது வந்து இப்போ இந்த பிக்சரை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹிஸ் கோல் இஸ் டு வாட்ச் த கிரிக்கெட். ஸோ எய்ம் இஸ் டு வாட்ச் த கிரிக்கெட் பட் ஹி வாஸ் அன்ஏபிள் டு வாட்ச் இட் பிகாஸ் ஆஃப் த ஷார்ட்டேஜ் ஆஃப் த ஹைட், இஸ்இன் இட்? ஸோ இஃப் ஹி ரிலீசஸ் த ஸ்டூல் டு ஹியர் அண்ட் இஃப் ஹி அட்டைன் த ஹைட்ஸ் ஹீ ஆல்சோ வியூ த கிரிக்கெட் கேம், இஸ்இன் இட்? ஸோ தேட்ஸ் த மெயின் கான்செப்ட் continued in our country also, not only in our country but in all countries. The majority peoples or the maximum high range peoples has to release or has to give some opportunities to the lower classes, then only the lower class peoples or the minorities will prove their excellence. Okay, freedom to right to freedom, that is in the speech and expression, association and unions, move freely throughout the territory of India, practice any profession, occupation, trade or business. So in the freedom law. So first one pathona the speech and expression. So speech na namakku vandu pesuradhukana oru freedom sudandram venum and then nammoda tholil select pandradhukku nammoda education select pandradhukku and then the profession and trade business ilathana pathina oru freedom. And next come to the exploitation pathona லா ஆஃப் எம்ப்ளாய் சில்ட்ரன். ஸோ என்னது ஸோ ஏழைகள் வந்து படிப்பு வந்து அட்டன் பண்ண முடியாது. ஸோ 14 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் இன் மைன்ஸ் ஸோ ஃபேக்ட்ரிஸ் ஆர் அதர் ஆக்குபேஷன்ஸ். ஸோ எல்லாம் என்னது குழந்தை தொழிலாளர்களோட நிலை வந்து என்ன செய்யணும் ஹைலி ப்ரோஹிபிட்டட் அப்படி தானே. ஸோ வந்து தடை செய்யணும். ஸோ அவங்களுக்கும் அந்த பேசிக்கான எஜுகேஷனை கொடுக்கணும். ஸோ பேசிக் எஜுகேஷன் இருந்தால் மட்டும்தான் ஒருத்தரால் என்ன பண்ண முடியும் லைஃப்பில் சக்ஸஸாக வர முடியும். ஸோ நெய்தர் கான்ட்ராக்டர் நார் அன் எம்ப்ளாயர் கேன் ஃபோர்ஸ் எ ஒர்க்கர் டு டூ எ ஜாப் எகின்ஸ்ட் தேர் வில். ஸோ அவங்களோட இஷ்டத்துக்காக ஒரு கான்ட்ராக்டரோ இல்லை ஒரு ஓனரோ என்ன செய்யக்கூடாது குழந்தை தொழிலாளர்களை என்ன செய்யக்கூடாது பணி அமர்த்தக்கூடாது. ஸோ அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட். அண்ட் நெக்ஸ்ட் கான்சியஸ் அண்ட் ரிலீஜியன் பார்த்தோன்னா ஸோ எவ்ரி மேன் ஹேஸ் டு சூஸ் தேர் ஓன் ரிலீஜன். ஸோ நம்ம எந்த மதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் நமக்கு பிடித்த மதத்தில் சேரக்கூடிய ஒரு ரைட்ஸ் இருக்குது நமக்கு இருக்குது அப்படி தானே. ஸோ நம்ம வந்து நினச்சோம்னா என்ன மாதிரி வேணாலும் நம்ம இணைஞ்சிக்கலாம் அப்படிங்கிற. ஸோ ரைட் கிவ்ஸ் அ சிட்டிசன் ஃப்ரீடம் டு ஃபாலோ அண்ட் ப்ராக்டிஸ் ரிலிஜன் ஆஃப் தேர் சாய்ஸ். அவங்களுக்கு விருப்பப்பட்ட மதங்கள் வந்து அவங்களுக்கு விருப்பமான மதத்தில் அவங்க சேர்ந்துக்கலாம். அண்ட் கல்ச்சுரல் அண்ட் எஜுகேஷனல் ரைட்ஸ் பார்த்தோம்னா ஸோ ப்ரொடெக்ட் அண்ட் ப்ரொமோட் கல்ச்சர். ஸோ ஓப்பன் ஸ்கூல்ஸ், அசோசியேஷன், சொசைட்டிஸ் டு ப்ரிசர்வ் அண்ட் ப்ரமோட் அவர் ட்ரெடிஷன் அண்ட் கல்ச்சர். நம்மளுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் ப்ரிசர்வ் பாதுகாக்கிற கடமையும் நமக்கு இருக்குது. அண்ட் அட் த சேம் டைம் we have to promote the aims and goals of the tradition and culture. So similarly a group of people may open a school for imparting religious education to children. So not only school education araya idha amippugal paathona or trust valiyana or education promotions la nama paathirukom appo. So the government also promotes such activities.
கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ கலர் ஆகட்டும், க்ரீட் ஆகட்டும், ரிலீஜியன் ஆகட்டும், கேஸ்ட் ஆகட்டும், ஃபாலோ பண்ணுற ரைட்ஸை ஈச் அண்ட் எவ்ரி சிட்டிசனுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹியர் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் ஹியூமன் ரைட்ஸ் அண்ட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆகியவை. ஸோ ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கும்போது மனித உரிமைகள், அண்ட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கும்போது அடிப்படை உரிமைகள். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் ஒன், த ரைட்ஸ் தட் எ ஹியூமன் பீயிங் டிசர்வ் டு சர்வே வித் ரெஸ்பெக்ட் அண்ட் ஃப்ரீடம். ஸோ மரியாதையும் சுதந்திரமும் இருக்கணும் அவங்களுக்கு. அடிப்படை மனிதனாக இருந்து மனித சுதந்திரமும் மனிதனுக்கான ஒரு சுயமரியாதை இருக்கும்ல, மதிப்பு வேணும். அண்ட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு கான்ஸ்டிடியூஷனாக இருந்து ஸோ ஒரு சிட்டிசனாக இருந்து அண்ட் த லா இஸ் நோன், ஸோ வந்து சட்டத்துக்கு கட்டுப்பட்ட ஒரு சிட்டிசனாக இருக்கிறது அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஓகே, அண்ட் தென் ஹியூமன் ரைட்ஸ் இன்க்ளூட் தோஸ் ரைட்ஸ் விச் ஆர் பேசிக் டு ரியல் லைஃப் அண்ட் ஆர் அப்சல்யூட், தட் இஸ் இட் கெனாட் பி டேக்கன் அவே. ஸோ அவங்களோட டே டு டே லைஃபுக்கு தேவையானது தோஸ் ரைட்ஸ் விச் ஆர் பேசிக்காக இருக்கணும். ஸோ அவங்களோட உண்மையான வாழ்க்கைக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடியது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் பார்த்தோம்னா இன்க்ளூட்ஸ் ஒன்லி தோஸ் ரைட்ஸ் விச் ஆர் பேசிக் டு எ நார்மல் லைஃப், ஒரு சாதாரண மனுஷனுடைய வாழ்க்கைக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா டேக்கன் அவே ஃபார் ரியல் லைஃப் அண்ட் நெக்ஸ்ட் திஸ் இஸ் டு த நார்மல் லைஃப். ஓகே, அண்ட் ஹியூமன் ரைட்ஸ் ஆர் ரெகக்னைஸ்ட் அட் இன்டர்நேஷ்னல் லெவல், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் ஆர் கேரண்டீட் அண்டர் த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் த கண்ட்ரி. ஸோ இந்த ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு. ஸோ இது வந்து என்னென்னா எல்லா நம்ம நாட்டு மட்டும் நம்ம வெளிநாட்டுக்கு போனாலும் பின்பற்றக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பொறுத்தது இந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது. பட் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம கண்ட்ரிக்குள்ள நம்ம கான்ஸ்டிடியூஷனுக்குள்ளே பின்பற்றக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் ரைட் டு த கான்ஸ்டிடியூஷனல் ரெமடிஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஆல் ஆர் ஈக்குவல். ஸோ ப்ரீத்தி எக்ஷ் சாரி ப்ரீத்திகா எஷ் யாஷினி வான் ஹர் ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் பை அப்ரோச்சிங் த கோட் அக்கார்டிங் டு த ரைட் டு கான்ஸ்டிடியூஷனல் ரெமடிஸ். ஸோ வென் வி அப்சர்வ் யூ அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆர் எனி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தெர் ஆர் ஓன்லி two columns for male and female, isn't it? So there is a place and there is a right to work, and they have also so third gender. So depicting the third genders also have the right to attaining jobs and take appropriate positions, professionals in our country, not only in our country. So andha mari oru namma country la follow panna yashiniya vande example ah solirukanga. Okay va. அண்ட் நெக்ஸ்ட் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், மனிதனோட ஃபண்டமெண்டல் அடிப்படை கடமைகள் என்ன பார்த்தோன்னா, ஸோ திஸ் ஆர் த ஃபார்ம் ஆஃப் டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆஃப் சிட்டிசன். ஸோ ஒவ்வொரு குடிமகன்களுடைய கடமைகள், த ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன் கேம் இன் டு ஃபோர்ஸ். ஒரு நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து 26th January 1950 தான் கண்டினியூ ஆயிருக்கு. ஸோ அதில் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் திஸ் வாஸ் இன்கார்பரேட் இன் த கான்ஸ்டிடியூஷன், 42nd Amendment Act 1976. ஸோ த கான்ஸ்டிடியூஷன் ஸ்டேட்ஸ் 11 ஃபண்டமெண்டல் டியூட்டி. ஸோ 11 ஃபண்டமெண்டல் அடிப்படை கடமைகள் இருக்காங்க ஒவ்வொரு சிட்டிசனுக்கு. ஓகே, ஸோ லெட் அஸ் சீ தம் ஒன் பை ஒன். ஃபர்ஸ்ட் ஒன், ரெஸ்பெக்ட் ஃபார் த கான்ஸ்டிடியூஷன் அண்ட் இட்ஸ் ஐடியல்ஸ் அண்ட் இன்ஸ்டிடியூஷன். ஸோ நேஷ்னல் ஃப்ளாக் ஆகட்டும், நேஷ்னல் ஆந்தம் ஆகட்டும், தேசிய சின்னங்களுக்கும் தேசிய பாடல் அந்த மாதிரி தேசிய என்ன சின்னமாக வந்து மரியாதை கொடுக்கணும். அண்ட் ஃபாலோ த செரிஷ் த நோபல் ஐடியல்ஸ் இன்ஸ்பைர்ட் அவர் நேஷ்னல் ஸ்ட்ரகல். ஸோ நம்மளோட லீடர்ஸுக்கு மரியாதை கொடுக்குறது, டு அப்கோல்ட் அண்ட் ப்ரொடெக்ட் சாவரண்ட்டி யூனிட்டி அண்ட் இன்டெகிரிட்டி ஆஃப் இந்தியா. ஸோ இந்தியாவோட ஒற்றுமைக்குக்காக நான் அதுக்கு மதிப்பு கொடுக்குறது, பாதுகாக்க வேண்டியது, அண்ட் டு டிஃபெண்ட் த கண்ட்ரி அண்ட் ரெண்டர் நேஷ்னல் சர்வீஸ் வென் கால்ட் அப்பான் டு டூ ஸோ. ஸோ என்னது, நம்ம நாட்டுக்காக உழைக்கிறதுக்கு நம்ம என்ன சொல்லணும், தயாராக இருக்கணும். ஸோ ரெண்டர் நேஷ்னல் சர்வீஸ்க்கு. ஸோ எந்த நாட் ஓன்லி என்ன, ஸோ இவங்க இப்போ இந்த ரெஸ்பான்சிபிள் இவங்க தான் ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொரு சிட்டிசனும் டேக் தேர் ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஓகே, டு ப்ரொமோட் த ஹார்மனி அண்ட் ஸ்பிரிட் ஆஃப் காமன் பிரதர்ஹுட். ஸோ எல்லாருமே வந்து சமமான, ஸோ ஒரு சகோதரத்துவமான ஒரு நிலை. ஸோ அதை வந்து எல்லா ரிலீஜியஸ் வேறையாக இருந்தாலும் சரி, லாங்குவேஜஸ் இஸ் லிங்குவிஸ்டிக் லாங்குவேஜஸில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் சரி, வேறு மதமாக இருந்தாலும் சரி, என்ன டிவர்சிட்டிஸ் இருந்தாலும் ஆல் ஆர் ஒன். ஸோ ஆல் ஆர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நமக்கு வேணும். அண்ட் ஸோ மெயினாக வந்து என்னது, ஒரு அடிப்படையான ஒரு கடமை அப்படின்னு பார்த்தோன்னா பெண்களுக்கு என்ன செய்யணும், மரியாதை கொடுக்க, பெண்களை வந்து மதிக்கணும். ஓகே, டு வேல்யூ அண்ட் ப்ரிசர்வ் த ரிச் ஹெரிட்டேஜ் ஆஃப் அவர் காம்போசிட் கல்ச்சர். நம்ம கலாச்சாரத்துக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும், நம்முடைய பாரம்பரியத்தை என்ன செய்யணும், பேணி பாதுகாக்கணும். டு ப்ரொடெக்ட் அண்ட் இம்ப்ரூவ் த நேச்சுரல் என்வரன்ஸ், நம்ம நம்ம சுற்றி இருக்கக்கூடிய என்வரான்மெண்ட்டை சுற்றுப்புறங்களை என்ன செய்யணும், நம்ம வந்து பாதுகாக்கணும். ஸோ காடுகள் இயற்கை வளங்களை வந்து பாதுகாக்கணும்.
ஃபாரஸ்ட்டு லேக்ஸு ரிவர்ஸு லிவிங் க்ரியேச்சர்ஸ் எல்லாத்தையும் பாதுகாக்கணும். அண்ட் டு டெவலப் த சயின்டிஃபிக் டெம்பர் ஹியூமனிசம் அண்ட் த ஸ்பிரிட் ஆஃப் இன்குயரி அண்ட் ரிஃபார்ம். ஸோ நம்மளோட ஒவ்வொரு ப்ரெஷருக்கும் ஸோ ஹியூமனிசம் ஸோ மனித நேயம் அப்படிங்கிறது என்ன செய்யணும், ஒவ்வொரு விஷயத்துலேயும் மேலோங்கி நிற்கணும். டு சேஃப் காட் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, ஸோ பப்ளிக் ப்ராப்பர்ட்டிஸ் லைக் எனது போஸ்ட்டு ஸ்ட்ரீட் லைட்ஸு டேப்ஸு இந்த மாதிரி எந்த ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி பஸ்ஸஸ்ஸு ட்ரெயின்ஸு அந்த மாதிரி எந்த இருந்தாலும் நம்மளால் ஒரு சேதம் வராத அளவுக்கு நம்ம என்ன செய்யணும், பாதுகாக்கணும். வயலன்ஸ் ஒரு தீவிரவாதத்துலேயோ ஒரு அராஜகத்துலேயோ நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. டு ஸ்ட்ரைவ் டுவர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் இன் ஆல் ஸ்பியர்ஸ் தெரிசனது ஹையர் லெவல் ஆஃப் எண்டிவர் அண்ட் அச்சீவ்மெண்ட். ஸோ இண்டிவிஜுவல் அண்ட் கலெக்டிவ்லி ஆக்டிவிட்டி, ஸோ ஒற்றுமையாக என்ன செய்யணும், ஒரு ஒரு எக்ஸல் நம்மளுடைய எக்ஸலன்ஸை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணணும். அண்ட் டு ப்ரொவைட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபார் எஜுகேஷன் பை த பேரண்ட் அண்ட் கார்டியன் டு த சில்ட்ரன் பார்ன் அப் டு த ஏஜ் ஆஃப் 14 இயர்ஸ். இட்ஸ் அ மெயின் டியூட்டி ஆஃப் த பேரண்ட். ஓகே, 14 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு கட்டாயமாக என்ன செய்யணும், கல்வி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்லேயே இருக்குது. ஓகேவா? அண்ட் ஹியர் அக்கார்டிங் டு த 2007 சீனியர் சிட்டிசன் ஆக்ட் அப்படிங்கிறது வந்துட்டு முதியோர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துரு. ஸோ அந்த பேரண்ட்ஸை வந்து ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பிள்ளைங்களை வந்து என்ன பண்ணிடுவாங்க, உதாசீனப்படுத்துடுவாங்க. ஸோ அதை வந்து அப்படி செய்தாங்க அப்படின்னா சட்டத்துக்கு முன்னால் என்ன செய்ய, குற்றவாளிகள். பேரண்ட்ஸை மதிக்காமலையோ இல்லை பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு அவங்கள வந்து பார்க்காமலையோ பார்க்காமலையோ எல்லாம் உதாசீனப்படுத்துவாங்க. ஸோ அப்படி மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அது அவங்க வந்து சட்டப்படி என்ன பண்ணுவாங்க, தண்டிக்கப்படுவார்கள். ஸோ அவங்க குழந்தைங்க என்ன செய்யணும், பேரண்ட்ஸுக்கு வயதான காலத்திலையும் ஆறுதலாக இருந்து அவங்கள போற்றி பாதுகாக்கணும். ஓகே, அண்ட் தென் சைல்டோட ரைட்ஸ் என்னெல்லாம், ஸோ குழந்தைகளுக்கான உரிமை என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ குழந்தைகள் அப்படிங்கிறது சொல்கிறதுக்கு வந்து ஏஜ் லிமிட் பார்த்தோன்னா பிலோ 18 இயர்ஸ், 18 வயதுக்கு கீழே உள்ளவங்க எல்லாமே என்ன குழந்தைங்களாக கருதப்படுகிறாங்க. ஸோ அவங்களோட ஆக்ட் என்னென்னா 20 November 1989 யூஎன் ஜெனரல் அசம்பிளியில். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது, என்ன பார்த்தோம், ரைட் டு லைஃப், ரைட் டு ஃபேமிலி என்விரான்மெண்ட், ரைட் டு எஜுகேஷன், ரைட் டு பெனிஃபிட் ஃப்ரம் சோஷியல் செக்யூரிட்டி, ரைட் அகின்ஸ்ட் செக்ஷுவல் எக்ஸ்ப்ளாய்டேஷன், ரைட் அகின்ஸ்ட் சேல் ஆர் டிராஃபிக்கிங், ரைட் அகின்ஸ்ட் அதர் ஃபார்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்ப்ளாய்டேஷன் அண்ட் லைக் சைல்டு லேபர். ஸோ இதெல்லாம் சைல்டு சில்ட்ரன்ஸுக்கான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு ஹியர் த எக்ஸ்பிளைன்ஸ் அந்த சை ரைட் டு லைஃப் இது, ரைட் டு ஃபேமிலி என்வாயன்மெண்ட் இது அப்படிங்கிற ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இன் திஸ் லெசன் இஸ் மலாலா. ஸோ நோபல் பீஸ் ப்ரைஸ் லார்டேட்ஸ் it says, I loved school, but everything changed when the fundamentalist took control of our town in Swathveri. So, இவங்க வந்து என்ன செய்ய, மலாலா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு எனது குழந்தையாக இருக்கும்போது அவங்க ட்ராஜடியில் வந்து மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து ஸ்கூலிங் ரொம்ப பிடிச்சிருந்து, பட் எவ்ரி திங் என்னது கண்ட்ரோல் ஆஃப் அவர் டவுன், அவங்களோட டவுனை வந்து ஸ்வத்வேலி அப்படிங்கிற இடத்துல வந்துட்டு ஒரு என்ன சொல்ல கிரேசிசம். ஸோ தே செட் கேர்ள்ஸ் குட் நோ லாங்கோ கோ டு ஸ்கூல். ஸோ என்ன செய்யணும், ஸோ லேடிஸ் இந்த கேர்ள்ஸ் வந்து ஸ்கூலுக்கெலாம் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருந்துச்சு. ஸோ ஐ ஸ்போக் அப் பப்ளிக்லி ஆன் பிஹா ஆஃப் கேர்ள்ஸ் அண்ட் அவர் ரைட் டு லேர்ன் அண்ட் திஸ் மேட் மீ எ டார்ஜெட். ஸோ அப்போ இவங்க வந்து எனது பெண்களும் கல்வி கற்கலாம், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது அப்படிங்கிறத எடுத்து போராடுறதுனால இவங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. இந்த அக்டோபர் 2012 என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா, வே ஹோம் ஃப்ரம் ஸ்கூல், ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு வர வழியில் எமாஸ்ட் கன்மேன் போர்டட் மை ஸ்கூல் பஸ் அண்ட் ஆஸ்க். ஸோ என்னது அவங்களோட ஸ்கூல் பஸ்ஸில் எது என்ன பண்ணிருக்காங்க, ஹூ இஸ் மலாலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹீ ஷாட் மீ ஆன் த லெஃப்ட் சைட் ஆஃப் மை ஹெட். ஸோ இவங்களோட ஸ்கூலில் பயணிக்கும் அந்த பஸ்லேயே ஏறி இருந்துச்சு, இவங்களை ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைட் ஆஃப் மை ஹெட், ஸோ ஹெட்டோட இடது பக்கத்தில் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஐ வாக் அப் 10 days லேட்டர், ஸோ 10 நாளுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து எழும்பியிருக்காங்க ஹாஸ்பிட்டலேருந்து, பெர்மிங்கம் ஹாஸ்பிட்டல் இங்கிலாண்டில். ஸோ ஆஃப்டர் மந்த்ஸ் ஆஃப் சர்ஜரிஸ் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் ஐ ஜாயின் மை ஃபேமிலி இன் அவர் நியூ ஹோம் இன் த யூகே. ஸோ யூகேல உள்ள நியூ ஹோமில் இவங்க வந்து அவங்க ஹோம் வந்து யூகேக்கு மாறிருக்காங்க. ஸோ 10 days அப்புறம் தான் கன்வின்ஸே பார்த்துருக்காங்க. ஸோ ஐ டிட்டர்மின் டு கண்டினியூ மை ஃபைட் அண்டில் எவ்ரி கேர்ள் குட் கோ டு ஸ்கூல். ஸோ அதுலேருந்து ஸோ இவ்வளோ ஒரு ட்ராஜடி நடந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, தொடர்ந்து போராடிருக்காங்க. நம்மளை மாதிரி நிறைய மகளிருக்கு என்ன சொல்லணும், நம்ம வந்து ஓஞ்சிடக்கூடாது, அவங்களுக்கு வந்து ரைட் டு எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப போராடிருக்காங்க. ஸோ எவ்ரிடே ஃபைட் டு என்ஷுர் ஆல் கேர்ள்ஸ் ரிசீவ் 12 years ஆஃப் ஃப்ரீ சேஃப் குவாலிட்டி எஜுகேஷன். ஸோ பெண்களுக்கான, ஸோ பெண் குழந்தைகளுக்கான 12 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு ஃப்ரீ இலவசமாகவும் பாதுகாப்பாகவும் குவாலிட்டியான எஜுகேஷன் கிடைக்கிறதுக்கு போராடிட்டு இருக்காங்க. வித் மோர் தேன் 130 million கேர்ள்ஸ் அவுட் ஆஃப் ஸ்கூல் டுடே தெர் இஸ் மோர் ஒர்க் டு பி டன். ஸோ ஐ ஹோப் யூ வில் ஜாயின் மை ஃபைட் ஃபார் எஜுகேஷன் அண்ட் இக்வாலிட்டி
Together we can create a world where all girls can learn and lead. So if you were Malala, what would you have done? So is Malala order? லைஃப் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நோபல் பீஸ் ப்ரைஸ் வாங்கினவங்க, ஓகேவா? ஸோ மலாலா அப்படிங்கிறவங்க கேர்ள்ஸோட எஜுகேஷனுக்காக ரொம்ப பட்டுட்டு இருக்காங்க இப்போ. ஓகே, அபவுட் த ஆர்டி, ஸோ ரைட் டு எஜுகேஷன். ஸோ ஆர்டி அப்படிங்கிறது 2009 ஆரம்பித்த ஒரு ஆக்டு. ஸோ இந்த ஆக்டோட மெயின் கோல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, த மெயின் கோல் ஆஃப் திஸ் ஆக்ட் இஸ் டு கிவ் எஜுகேஷன் ஃபார் ஆல் த சில்ட்ரன் பிலோ 14 இயர்ஸ். ஓகே, ஸோ கம்பல்சரி எஜுகேஷன் ஃபார் ஆல் த சில்ட்ரன் பிலோ 14 இயர்ஸ். ஸோ இந்த ஸ்கூல் எஜுகேஷன் ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன். ஸோ த சைல்டு நீட் நாட் டு பே எனி கைண்ட் ஆஃப் ஃபீஸ் ஃபார் கம்ப்ளீட்டிங் எலிமெண்ட்ரி எஜுகேஷனை கண்டினியூ பண்ணுற வரைக்கும். ஸோ எயிட்டு அந்த இயர்ஸில் என்ன செய்யணும், 8 to 14 இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிதான். ஸோ இந்த 5 to 14 இயர்ஸ் வரைக்கும் அவங்களோட எஜுகேஷன் வந்து தடைப்படாத அளவுக்கு இலவச கட்டாய கல்வி கொடுக்குற திட்டம் தான் எனது ஆர்டிஇ அப்படிங்கிற ஆக்ட். தட் இஸ் ரைட் ஆஃப் சில்ட்ரன் டு ஃப்ரீ அண்ட் கம்பல்சரி எஜுகேஷன், ரைட் டு எஜுகேஷன். ஓகே, அண்ட் தென் சேல் ஆர் டிராஃபிக்கிங் ஆஃப் சில்ட்ரன். ஸோ குழந்தை தொழிலாளர்களோ, ஸோ குழந்தைங்களை விற்றாலோ, இல்லை வேறு ஏதாவது தவறான இதுக்கு பயன்படுத்தினாலோ, ஸோ அவங்களுக்கான ஒரு உரிமை மீறல்களுக்கான ஒரு ஆப், தட் இஸ் காவலன் ஆப். ஓகே, இந்த காவலன் SOS ஆப் இஸ் லான்ச்டு பை த கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஃபார் பப்ளிக் யூஸ் டூரிங் எமர்ஜென்சி. ஸோ அவசர தேவைகளுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ஆப் தான் இது காவலன் ஆப் அப்படிங்கிறது. ஸோ SOS ஆப் அப்படின் சார், கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் நாட் ஓன்லி எனது உமனுக்காக மட்டும் இல்லை, ஈஸிலி அண்ட் டைரக்ட்லி ஆக்சஸ் த ஸ்டேட் போலீஸ் கண்ட்ரோல் ரூம். ஸோ இந்த இதுக்கு வந்து நம்ம என்ன இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நமக்கு ஏதாவது ஆபத்து நடந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களோட அந்த இன்ஃபர்மேஷன் வந்து பாஸ்ட் டு கண்ட்ரோல் ரூம் யூஸிங் திஸ் ஆப். ஓகே, அண்ட் போஸ்கோ ஆக்ட். ஸோ போஸ்கோ ஆக்ட் ப்ரொடெக்ஷன் ஆஃப் த ஃபுல் ஃபார்ம் ஆஃப் போஸ்கோ இஸ் ப்ரொடெக்ஷன் ஆஃப் சில்ட்ரன் ஃப்ரம் செக்ஷுவல் அஃபென்சஸ் ஆக்ட். த ப்ரொடெக்ஷன் ஆஃப் சில்ட்ரன் ஃப்ரம் செக்ஷுவல் அஃபென்சஸ் ஆக்ட் இட் இஸ் 2012. ஸோ 2012 ரிகார்ட் பண்ண ஒரு ஆஸ்க்கு போஸ்கோ ஆக்ட் அப்படிங்கிறது. ஸோ பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ த வேரியஸ் டு அவாய்ட் வேரியஸ் கான்சிக்வன்சஸ் ஃப்ரம் த ஹியூமன் ஆனிமல்ஸ். ஓகே, த ஆக்ட் டிஃபைன்ஸ் அ சைல்டு அஸ் எனி பர்சன் பிலோ 18 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் டு என்ஷோர் த ஹெல்த்தி ஃபிசிக்கல் எமோஷனல் இன்டெலக்சுவல் அண்ட் சோஷியல் டெவலப்மெண்ட் ஆஃப் த சைல்டு. When the abuse is committed by a person in a position of trust or authority versus the child, like a family member, neighbors or any other acquaintances. So, உறவினர்களாலேயோ, நண்பர்களாலேயோ, இல்லை நெய்பர்ஸ்னாலேயோ, ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி பழக்கத்தில் உள்ளவங்களாலேயோ ஏதாவது ஒரு பாதிப்பு வந்து பெண் குழந்தைகளுக்கு ஏற்பட்டுச்சு, தவறான ஒரு டச்சோ ஏதாவது ஒன்று வந்து அவங்க வந்து இப்போ கண்டினியூ பண்ணாங்க சொல்லிருக்காங்க, இந்த போஸ்கோ ஆக்ட் படி அவங்க என்ன செய்யணும், குற்றவாளிகள் அப்படின்னு நிரூபிக்கப்படுவாங்க. த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் த சைல்டு இஸ் டு பி ரெக்கார்டட் எக்ஸாக்ட்லி அஸ் த சைல்டு நரேட்ஸ். ஸோ இந்த குழந்தைங்களோட வாக்குமூலத்தை வச்சு அவங்களுக்கு என்ன செய்யலாம், தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ எ சைல்டு நாட் டு பி கால் ரிப்பீட்டட்லி டு டெஸ்டிஃபை. ஸோ அந்த சைல்டை வந்து அடிக்கடி என்ன செய்வாங்க, போஸ்கோ இதுக்காக வந்துட்டு ஓ டெஸ்டிங் அண்டு investigation அப்படி அடிக்கிறதெல்லாம் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஒன்ஸ் த கம்ப்ளைண்ட் வே ரிசீவ் த பேர்சன் வில் பி பனிஷ்ட். ஓகே, ஸோ நான் உடனே ப்ரொவைடிங் த டெத் பெனால்ட்டி ஃபார் ரேபிஸ்ட் ஆஃப் கேர்ள்ஸ் பிலோ 12 இயர்ஸ் ஆஃப் ஏஜ் அண்ட் அதர் ஸ்ட்ரிங்டன் பீனல் ப்ரொவிஷன்ஸ் ஃபார் ரேப் ஹாஸ் பீன் ப்ரொமுல்கேட்டட் இன் ஏப்ரல் 2018 வந்த சட்டம் வந்து 12 இயர்ஸுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஏதாவது தொந்தரவுகள் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்ததுன்னா இந்த போஸ்கோ சட்டம் படி தண்டிக்கப்படுவார்கள். ஓகே, அண்ட் அனதர் சேலண்ட் ஃபீச்சர் ஆஃப் திஸ் அமெண்ட்மெண்ட் இஸ் தட் த ஃபைன் இம்போஸ் ஷால் பி ஜஸ்ட் அண்ட் ரீசனபிள் டு மீட் த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் ஆஃப் த விக்டிம். ஸோ அப்படி ஏதாவது ஒரு தவறுகள் நடந்து அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குற்றவாளி தான் அவங்களோட மருத்துவ செலவையும் அந்த அது மட்டும் இல்லை அவங்களுக்கான ரீஹாபிலிட்ட மறுவாழ்வுக்கான ஆதாரங்களையும் அண்ட் என்ன செலவுகளையும் என்ன ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதும் இந்த போஸ்கோ ஆக்டில் இருக்கான். ஓகே, அண்ட் திஸ் இஸ் த ஸோ 1098 24 ஹவர்ஸ் சில்ட்ரன்ஸுக்கான ஃப்ரீ ஃபோன் கால்ஸ் எமர்ஜென்சி ஃபோன் சர்வீஸ் ஃபார் சில்ட்ரன் இன் நீட் ஆஃப் அசிஸ்டன்ஸ் 1098. ஓகே, ஸ்பெஷல் கேர் இஸ் கிவன் ஃபார் வல்னரபிள் சில்ட்ரன் லைக் தோஸ் அஃபெக்டட் பை சைல்டு லேபர். ஸோ குழந்தை திருமணங்கள், குழந்தை தொழிலாளர்கள் அப்படி அந்த குழந்தை அப்படி பை எனி அப்யூஸ் ஏதாவது விதத்தில் குழந்தைகள் பாதிக்கப்பட்டனா குழந்தைகளுக்கான ஒரு
ஃபோன் லைன்ஸ். ஓகே, ஸோ வந்து எமர்ஜென்சி ஃபோன் சர்வீஸ்ன்னு சொல்கிறோம். 1098 இஸ் த நம்பர். ஓகே, ஸோ திஸ் இஸ் எக்ஸ்பெக்டிங் 24 hours சர்வீஸ். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் அபவுட் கைலாஷ் சத்யார்த்தி. ஸோ இது இஸ்ல நோபல் பீஸ் பிரைஸ் ரெசிபியன் அண்ட் த ஃபவுண்டர் ஆஃப் பச்பன் பச்சாவோ ஆந்தோலன் அண்ட் மெனி அதர் சைல்ட் ரைட்ஸ் ஆர்கனைசேஷன். ஸோ 86,000 சில்ட்ரன் இன் இண்டியா ஹாவ் பீன் லிபரேட்டட் பை ஹிம். ஸோ ஹீஸ் த பர்சன் கைலாஷ் சத்யார்த்தி. ஸோ இவரால் 86,000 குழந்தைகள் நினைச்சிருக்காங்க, மீட்கப்பட்டிருக்காங்க, காப்பாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ 1998 வேர்ல்ட்ஸ் அட்டென்ஷன் டுவோர்ட்ஸ் த இஷ்யூ ஆஃப் சைல்டு லேபருக்கு எதிராக போராடினவர் இவர். ஸோ ஹி ரிசீவ்டு நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் இன் த இயர் 2014. ஓகே, அண்ட் தென் உமன் ரைட்ஸ். ஸோ உமன் ரைட்ஸ் பார்த்தோன்னா பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அண்ட் என்னது அவங்களோட ரைட்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் சைட்ஸ் ஃபார் ரூல்ஸ் அண்ட் ஃபாலோயிங் அண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அஸ் எ பிரசிடென்ட் ஆஃப் பிரைம் மினிஸ்டர் ஸ்பீக்கர் ஆஃப் த லோக்சபா லீடர் ஆஃப் த அப்போசிஷன் யூனியன் மினிஸ்டர்ஸ் அப்படி எல்லா பதவிகளும் இன்றைக்கி இருந்துச்சுங்க, பெண்களும் இருக்காங்க அப்படி தானே. ஸோ அவங்களுக்கு அந்த உரிமை இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆக்டு. ஸோ ஹிந்து சக்சஷன் ஆக்ட் இன் 2005 பை திஸ் அமெண்ட்மெண்ட் உமர் ஆர் நவு கிவன் ஈக்குவல் ஷேர்ஸ் இன் இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் த அன்டிவைடட் ப்ராப்பர்ட்டி. ஸோ ஆண்களுக்கு நிகராக பெண்களும் எல்லா துறையிலையும் சிறந்து விளங்குவதற்கு துணை புரிகிற ஒரு அமைப்பு இது. ஓகே, அண்ட் தென் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் தட் இஸ் RTI தட் இஸ் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் இஸ் ரெவல்யூஷனரி ஆக்ட் தட் எய்ம்ஸ் டு ப்ரமோட் டிரான்ஸ்பரன்சி இன் த கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இன் இந்தியா. திஸ் ஆக்ட் வாஸ் எனாக்டட் இன் அக்டோபர் 2005 இந்த ஆக்டை கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, a common man can demand any government organization to provide information. So namakku vandu oru government informations vandu venum appadina we are fear about to go or move towards the government. So this will be prohibited and it is the common man. So by this rule a common man can also demand any government organization to provide information. த இன்ஃபர்மேஷன் மஸ்ட் பி ப்ரொவைடட் வித் 30 days. ஒரு வந்து மனு கொடுத்தா 30 days வந்து அவங்களுக்கான தேவையான தகவல் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு என்ன சட்டம் கொடுத்துருவாங்க. இது எப்படின்னு பார்த்துதான் RTI அப்படின்னு சொல்கிறோம். அடிப்படை சொன்னது உரிமை தகவல் உரிமை சட்டம் அப்படின்னு இதனோட பேர். ஓகே, நெக்ஸ்ட் அபவுட் த கான்ட்ரிபியூஷன்ஸ். ஸோ அருணா ராய் அண்ட் நிகில் தேவ் அந்த பர்சன். ஸோ ஆர்டி ஆக்டிவிஸ்ட் கொண்டு வந்தவங்கள மெயினாக வந்து பாடுபட்டவங்க அண்ட் என்ன செய்தாங்க அவங்களோட இதுக்கு வந்து ஃபார்முலேட் பண்ணவங்க இவங்க தான். ஸோ இட் இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் பவர்ஃபுல் லாஸ் ஆஃப் த கண்ட்ரி. திஸ் ஆக்ட் இஸ் பீப்புள் ஃப்ரெண்ட்லி. ஸோ மக்கள் வந்து அரசாங்கத்தை பார்த்து தயங்கி நின்ற காலம் போய் கவர்மெண்ட்டில் வந்து டைரெக்டாக அவங்க வந்து முன் வந்து தகவலை தெரிஞ்சு அவங்களோட முனிசிபல் கார்பரேஷன்ஸில் ஆகட்டும், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸில் ஆகட்டும், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், ரோடு அத்தாரிட்டிஸ் எக்ஸெட்ரா எங்கேனாலும் இந்த ஆர்டிஐ ஆக்டை யூஸ் பண்ணி ஸோ அவங்களோட காப்பீஸ் ஆஃப் கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் ரெக்கார்ட்ஸ் ரிப்போர்ட்ஸ் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நம்மளும் பார்க்குற அளவுக்கு ஒரு உரிமையை வந்து கொண்டு வந்தவங்க. ஸோ இவங்க வந்து அதில் வந்து மெயின் தே பிளேட் ஏ மேஜர் ரோல். ஓகே, அண்ட் தென் டு த திஸ் இஸ் பிகாஸ் அப்ளிகேஷன் ஃபார்ம் வித் யர் ஃபுல் நேம். ஸோ அந்த ஆர்டிஐயோட அப்ளிகேஷன்ஸ் அண்ட் மூவிங் ஃபார்மாலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டெலிஜென்ஸ் பியூரோ அண்ட் எக்ஸம்டட் ஃப்ரம் த ஆர்டிஐ சைன் த அப்ளிகேஷன் ஃபார்ம் வித் யுவர் ஃபுல் நேம் அண்ட் அட்ரஸ் அலாங் வித் த டேட் அண்ட் சென்ட் இட் த்ரூ ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் டு த ஆஃபீஸ் ஆஃப் த கன்சர்ன் அத்தாரிட்டி. ஸோ நம்ம வந்து போஸ்ட் வழியாகவும் என்ன சொல்ல ஆஃபீஸுக்கு வந்து லெட்டர் எழுதி போடலாம். அண்ட் இட் இஸ் ரிப்ளை இஃப் யர் ரிப்ளை இஸ் நாட் ரிசீவ் வித் இன் 30 days. ஸோ 30 days நீங்கள் கேட்ட அந்த இன்ஃபர்மேஷனுக்கான ரிப்ளை வந்து உங்களுக்கு வரல அப்படின்னா அண்ட் அப்பீல் கேன் பி ஃபைல்டு வித் த அப்பலேட் ஆல் த அத்தாரிட்டி. ஸோ அவங்க மேலே வந்து ஸோ எந்த ஆளுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த அஃபிஷியலுக்கு நீங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக லெட்டர் போடுறீங்களோ ஸோ அந்த அஃபிஷியல் இஃப் நாட் என்னது கோஆப்ரேட்டிங் வித் யுவர் லீகல் மூவிங்ஸ் தே கேன் பி என்னது பனிஷ்ட் அண்ட் அவங்க மேலே என்ன செய்யலாம் நீங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அண்ட் தென் திஸ் இஸ் த கான்ட்ரிபியூஷன் ஆஃப் டாக்டர் பிஆர் அம்பேத்கர். ஸோ டாக்டர் பிஆர் அம்பேத்கர்ஸ் கான்ட்ரிபியூஷன் ஆஃப் லேபர்ஸ் தொழிலாளருக்கான ஒரு ஆக்ட். ஸோ ரிடக்ஷன் இன் ஃபேக்ட்ரி ஒர்க்கிங் ஆசு. ஸோ வந்து அடிமை மாதிரி தொழிலாளர்களை வந்து பயன்படுத்தாமல் அவங்களுக்கு என்ன செய்யும் ஒரு குறிப்பிட்ட வேலை நேரங்களை வந்து ஒதுக்க. ஸோ 8 hours a day ஒரு நாளில் வந்து 8 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுல
மெயினாக வந்து இவர் வந்து நினைச்சிருக்கார் அந்த ஒரு கொள்கையை கொண்டிருக்காரு. ஸோ கம்பல்சரி ரெகக்னேஷன் ஆஃப் ட்ரேட் யூனியன்ஸுக்கு வந்து அங்கீகாரம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அங்கீகாரம் இல்லாத நிறுவனங்கள் வந்து அது தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இன் இந்தியாவில் வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இந்த வேலை வாய்ப்பு அலுவலகம் அப்படிங்கிறத கொண்டு வந்தார். எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ், ஸோ எம்ப்ளாயீஸுக்கு வந்து என்ன செய்யும் காப்பீடு அப்படிங்கிற இன்சூரன்ஸ். ஸோ அவங்களுக்கு வந்து உயிர் சேதமோ இல்லை உடல் ரீதியாக ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அண்ட் மினிமம் வேஜஸ் ஃபார் லேபர்ஸ், அது ஒரு ஒரு அடிப்படை ஊதியத்தை வந்து தொழிலாளர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அண்ட் கோல் அண்ட் மைக்கா மைன்ஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட், பிஎஃப் ஃபண்ட்ஸு, கோலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஸோ அந்த சுரங்கங்கள்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த பிஎஃப்ஸ் கொண்டு வரக்கூடிய ஒரு தேவை கான்ட்ரி. இது மாதிரிலாம் பிஆர் டாக்டர் பிஆர் அம்பேத்கரால் கொண்டு வரப்பட்ட ரூல்ஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் அ கிரேட் விக்டரி ஃபார் ஃபீமேல் ஒர்க்கர்ஸ். ஸோ இந்த மாதிரி ரூல்ஸ் கொண்டு வந்ததுனால வந்து ஃபீமேல் ஒர்க்கர்ஸுக்கு வந்து நிறைய வந்து ப்ராஃபிட் அமைஞ்சுது. பிகாஸ் அவங்களோட ஒர்க்கிங் டைம் பார்த்தோம்னா 12 to 14 hours பர் டேயாக இருந்துச்சு. தேர் ஒர்க்கிங் இன் ஷாப்ஸ் அண்ட் கமர்ஷியல் மால்ஸில் ஃபீமேல் ஒர்க்கர்ஸ் ஹூ ஆர் ஒர்க்கிங் இன் ஷாப்ஸ் அண்ட் கமர்ஷியல் மால்ஸ் ஆர் நாட் அலோட் டு சிட் டு ஈவன் லீன் டு லீன் ஆன் த வால். ஸோ அந்த ஒர்க்கிங்கில் ஷாப்பிங் மாலெல்லாம் பார்த்தோம்னா உட்காரதுக்கு கூட ஒரு சேரோ எதுவுமே போட்டுருக்க மாட்டாங்க. அவங்க எப்போவுமே நின்றுட்டு ஒர்க் பண்ணுற ஃபுல்லுமே நினச்சி நின்றுட்டே தான் இருக்கணும். சாயவோ உட்காரவோ முடியாது. தேவர் அலோடு ஒன்லி 5 minutes ஆஃப் பிரேக் 2 times a day டு டேக் ரெஸ்ட். 5 minutes பிரேக் தான் நினச்சிவாங்க கொடுப்பாங்க அவங்களுக்கு. தேர் வாஸ் எ ஸ்ட்ராங் வாய்ஸ் அகேன்ஸ்ட் த இன்ஹியூமன் ப்ராக்டிஸ் அமங் உமன் ஒர்க்கர்ஸ் ஃபார் அ லாங் டைம். ஸோ கன்சிடரிங் திஸ் த கவர்மெண்ட் ஆஃப் கேரளா ஹேஸ் டிசைடட் டு ரீ அட்ரஸ் பை அமெண்டிங் த ஷாப்ஸ் அண்ட் கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டின் July 18 வந்து பார்த்தோன்னா. ஸோ இதற்கு எதிரான ஒரு ஆக்டை வந்து கேரளாவில் கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? அண்ட் தட்ஸ் ஆஃப் த கிளாஸ் டுடே ஸ்டூடெண்ட்ஸ். யூ வில் அட்டெண்ட் த கன்க்ளூஷன் ஆஃப் திஸ் லெசன் அண்ட் இன் த நெக்ஸ்ட் கிளாஸ் வி வில் மெட் வித் யர் நியூ செஷன். ஓகே, ஸோ ஐ வில் சென்ட் யூ த ஹோம்ஒர்க்ஸ் பை PDFs அண்ட் யூ வாண்ட் டு read this lesson and note the important points and learn the full forms of these abbreviated words. Okay, so all the best. Thank you.